ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பொட்டேட்டோ ஆம்லெட் எப்படி பண்ணலாங்கிறத நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு தேவையான பொருள் தோல் சீவிய பொட்டேட்டோ, 2 எக் எடுத்திருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொரியாண்டர் லீஃபு, காய் சீவுறதுக்கு ஒரு பவுல். நல்லா பொட்டேட்டோவை இந்த அளவுக்கு நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லா காயும் துருவி சீவி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா அலசி வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் அடிக்காமல் இருக்கும். இந்த வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு வடிகட்டி கையில் எடுத்து போட்டுக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையும் இப்படியும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்கோட ஒயிட் மட்டும் 2 முட்டை எடுத்துருக்கேன்ல, ஒயிட் மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பெப்பர் 1/2 ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு நான் பெப்பர் மட்டும் தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணுன்னா பச்சை மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆயில் 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். நான் கோல்டு வினர் ஆயில் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நல்லா ஆயில் விட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். குழி மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் மஞ்சக்கரு நம்ம உள்ள ஊற்ற முடியும். பார்க்குறதுக்கு ஒரு ஆம்லெட் மாதிரியும் நமக்கு சேஃப் கிடைக்கும். அதுக்காக லைட்டாக மேலே உப்பு தூவி விட்டுக்கலாம். மூடி வச்சு எடுத்தாச்சு. திருப்பி போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.